கடந்த சில நாட்களாகவே சென்னையில் சளி, இருமல் மற்றும் தொண்டை வலியால் பாதிக்கப்படுவடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது குறித்து சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையுடைய முதல்வர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ நான் சொன்ன மாதிரி சளி, இருமல், தொண்டை வலியுடைய எண்ணிக்கை வந்து பாதிக்கப்படுவடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு. ஏற்கனவே இதெல்லாம் வந்து கொரோனாவுடைய அறிகுறியாக நம்ம சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கொரோனா தொற்றுக்கான அறிகுறிகள் எது இருக்காங்க? முதல்ல வந்து நம்ம கொரோனாவுடைய தொற்று வந்து மிக குறைவான அளவில் தான் நம்ம இப்போ தமிழ்நாட்டில் ரிப்போர்ட் ஆகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 பேர் தான் பாசிட்டிவ் ஆகிட்டு இருக்காங்க. இந்த நீங்கள் சொல்கிற இந்த சிம்டம்ஸ் காஃப், கோல்டு இதெல்லாம் வந்து சீசனல் ஃப்ளூன்னு சொல்லுவோம். அதாவது தட்பவெப்பநிலை மாறுகின்ற போது ஏற்படுகின்றது. அது வருடம் மாறுறது. இது இந்த வருடத்தில் மட்டும் அதிகமாக வருவது கிடையாது. ஒவ்வொரு ஆண்டுமே மழைக்காலங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஃப்ளூ வைரஸ் வந்து எப்பவுமே வந்து மழைக்கு பிறகு அதனுடைய டெம்பரேச்சர் குறைவாக இருக்கின்ற பொழுது தன்னை உருமாற்றிக்கொள்ளும். இல்லை அடினோ வைரஸ்ங்கிறதுல வரலாம், இன்ஃப்ளூயன்ஸான்னு வரலாம், ரைனோ வைரஸ்ன்னு வரலாம், இந்த மாதிரி வைரஸஸ் வரலாம். ஸோ அது மாதிரி வருகின்ற பொழுது இந்த மாதிரி ரன்னிங் நோஸ் இருக்கும். ஒரு 2 நாட்கள் 3 நாட்களுக்கு காய்ச்சல் இருக்கலாம். அது தானாக சரியாகிவிடும். இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பயப்படுற அளவுலையோ இல்லை பேனிக் ஆகக்கூடிய விஷயம் கிடையாது. சாதாரணமான ஃப்ளூ காய்ச்சல் தான். அது எண்ணிக்கையும் கூட பார்த்தீங்கன்னா அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் மிகப்பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக ஓபியாக வந்து போக்குவரத்து தான் இருக்கிறார்களே தவிர உள்நோயாளிகள் அனுமதிக்கக்கூடிய எண்ணிக்கையும் குறைவாகத்தான் இருக்கின்றது. சார், இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு ஏற்கனவே சளிக்கு நம்ம வந்து இந்த நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் மாதிரி குடிச்சுக்கிருந்தோம். இப்போ இதுக்கான வந்து என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்? மறுபடியும் கொரோனாவுக்கான அந்த மருத்துவ சிகிச்சை அந்த மாதிரி எடுக்கணுமா, இல்லை மருத்துவமனை கண்டிப்பாக மக்கள் வரணுமா, இல்லை வீடுகளிலேருந்து சில பேர் இந்த மாதிரியான சிகிச்சை எடுத்துக்கிருக்காங்க, அது முறையாக இருக்குமா சார்? அது நீங்கள் சொல்கிற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மூக்கில் தண்ணி கொட்டுது, ஒரு ஃபீவர் இருக்குன்னு சொன்னால் வீட்டில் வந்து அவங்க சாதாரணமான ஒரு பேராசிட்டமால் என்கின்ற மருந்தை கொண்டு காய்ச்சல் குறைவதற்கான மருந்துகள் இருந்தால் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி அதிக நீராகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு லைட் அண்ட் டயட் வந்து இந்த டைமில் எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி அவர்களுடைய மூச்சு விடும் எண்ணிக்கையில் ஏதாவது அதிகமானால், சாதாரணமாக நம்ம அடல்ட்டுக்கு வந்து ஒரு 12லிருந்து 16 முறை ஒரு நிமிடத்திற்கு மூச்சு இழுத்து விடும் எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கை கூடுகின்ற பொழுது அவர்கள் அவசியம் வந்து மருத்துவமனையை அணுகி பார்க்க வேண்டும். ஆனால் இந்த ஃப்ளூ சீசனில் அந்த மாதிரி வராது. அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் வந்து இதுக்கு வந்து ஒரு பிரத்யேகமான ஆன்டிபயோட்டிக் அந்த மாதிரிலாம் எதுவுமே எடுக்கக்கூடாது. ஓவர் த கவுண்டரில் போயிட்டு அவங்கள மருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. அடுத்த கட்டமாக என்ன சொன்னா, இந்த காய்ச்சல் இது மாதிரி இருந்ததுன்னா தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ குழந்தைகளோடு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு காமனாக இந்த சமயத்தில் வரும். ஒருவருக்கு இருக்குதுன்னு சொன்னால் ஒரு 3 அடி 4 அடி தூரத்தில் இருப்பது நல்லது. ஏன்னா நம்ம தும்பும் போது இரும்பும் போதும் அந்த தோள்கள் மூலமாக அந்த வைரல் வந்து மற்றவர்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். ஹேண்ட் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாப்பிடும் பொழுதும் சாப்பிட்ட பிறகும் வந்து கைகளை சுத்தமாக வைத்துள்ளது, கழிவறைக்கு சென்ற பிறகு கைகளை சுத்தமாக வைத்துள்ளது. இந்த மாதிரியான சிம்பிள் மெஷர்ஸ் அட் ஹோம் வந்து நம்ம டெஃபினட்டாக இந்த ஹெல்ப் பண்ணும். இதனுடைய ரிடக்ஷன் வந்துடும். இப்போ இந்த சளி, இருமல் வந்து அதிகமாக இருக்கிற சூழலில் நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அதுக்கான சிறப்பு சிகிச்சை மையங்கள் ஏதாவது நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோமா, இல்லை ஏற்கனவே நம்ம இருந்ததை ரெகுலேட் பண்ணியிருக்கோமா சார்? அது நான் தான் முன்ன சொல்கிறேன். இது வந்து ஒரு சாதாரணமான ஃப்ளூ காய்ச்சல், சீசனல் ஃப்ளூ. நம்ம வந்து அலார்மிங்காக வந்து எதுவும் சுச்சுவேஷன் கிடையாது. ஸோ புறநோயாளிகள் பிரிவில் வந்து மருத்துவமனையில் வந்து இவர்களை அனுமதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. யாருக்கு அனுமதிக்க வேண்டும்னு சொன்னால், நீங்கள் மூச்சு விடும் எண்ணிக்கையில் அதிகமாகும், நிமோனியா மாதிரி ஏதாவது அதிகமானாலும் அவர்கள் மட்டும்தான் உள்நோயாளிகள் அனுமதிக்கப்படுவார்கள். மற்றவர்களெல்லாம் புறநோயாளியாக பார்த்து செல்லக்கூடியது தான். அதனால் பிரத்யேகமாக இதுக்கென்று பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்றதுனால அது நம்ம வந்து சாதாரண வார்டில் வைத்து மேனேஜ் பண்ணுறோம். இல்லை, வெளிநோயாளிகள் வந்து அதிகமாக வரக்கூடிய சூழலில் அதுக்கு தனி கவுண்டர்ஸ் ஏதாவது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறோமா? இல்லை, அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லாமே ஜென்ரல் ஓபி தான். ஜென்ரல் ஓபியில் மெடிசன் ஓபியிலே பார்த்துக்கலாம். ஸோ அது மாதிரியான சூழ்நிலை வந்ததுன்னா நம்ம அதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். நிச்சயமாக தற்போது இந்த காய்ச்சல், சளி மற்றும் தொண்டை வலி போன்றவை சீசனல், அதாவது பருவ காலங்களில் வரக்கூடிய ஒரு மாற்றமே தவிர பயப்படும்படியாக எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் கூறப்படுகிறது. ஜெயா பிளஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் ரங்கபாண்டி.